உடம்புல அதிக பாக்டீரியா தொற்று இருந்தாதான் இருமல் வரும். உங்க நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட சக்தி குறைவா இருந்தா இருமல் குணமாக ஒரு சில நாள் அதிகமாகும். இருமல் வரதுக்கான காரணம் நுரையீரல் போன்ற உறுப்புகள்ல பாக்டீரியா தொற்று இருக்கிறது, சளி அதிகமா தேங்கி இருக்கிறது, தொண்டை அழற்சி, இதெல்லாம் தான் காரணம். இருமலோ சளியோ உண்டாகிறப்ப உடம்புல கண்ணெரிச்சல், தலைவலி இதெல்லாமும் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருமலுக்கோ சளிக்கோ சிறப்பு குடிக்கிறதுக்கு பதிலா இயற்கையான முறையில எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத ஒரு அருமையான ஜூஸ் இருக்கு. இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வெங்காயம் அப்புறம் பூண்டு இந்த ரெண்டுமே உணவுக்கு சுவை சேர்க்கிறது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்தை அதிகரிக்க சிறந்த சத்துக்களை கொண்டிருக்கு. இதுல இருக்கிற வைட்டமின்கள், மினரல்கள் அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பொருட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடம்புல தேங்கி இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கும் இது உதவுது. அது மட்டும் இல்லாம வெங்காயத்துல இருக்கிற சல்பர் காம்பவுண்ட் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிபயோட்டிக். இது வைரஸ்கள் அப்புறம் பாக்டீரியாக்களை எதிர்த்து வலுவா சண்டையிடும். இதனாலதான் சாப்பிட்றப்ப வெங்காயத்தை ஒதுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்காயத்திலையும் பூண்டிலையும் இருக்கிற மூலப்பொருட்கள் சளியை கரைக்கிறதுக்கும் சுவாச பாதையை ஆரோக்கியப்படுத்தி சுவாச கோளாறுகளை குணப்படுத்தவும் இருமலை குறைக்கவும் உதவுது. பூண்டையும் வெங்காயத்தையும் சேர்த்து தயாரிக்கிற ஜூஸை குடிக்கிறதுனால இருமல் பிரச்சனைக்கும் சளி பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். இது பக்க விளைவுகளே இல்லாதது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்கிறதுனால மீண்டும் மீண்டும் இந்த சளி இருமல் பிரச்சனை எல்லாம் வராது. இதுக்கு தேவையான பொருட்கள் 2 கப்பு தண்ணி, ஒரு 500 மில்லி அளவுக்கு மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்துல பாதி, 2 பூண்டு பல். இதை எப்படி செய்யணும்னா வெங்காயத்தையும் பூண்டையும் முதல்ல நறுக்கி வச்சுக்கணும். 2 கப்பு தண்ணிய அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்ச உடனே நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் பூண்டையும் அதுல போடணும். இப்ப தீயோட அளவை குறைச்சி வச்சுக்கிட்டு 5 நிமிஷம் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து இறக்கி ஆற வைக்கணும். இதை எப்படி சாப்பிடணும்னா இந்த ஜூஸை பாதி கப்பு அளவுக்கு குடிச்சாலே போதும். ரொம்பவும் ஆற விடாம மிதமான சூட்டில் இருக்கும் போதே குடிச்சிடணும். இருமல் ஏற்படுற முதல் நாள்லேருந்து இதை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 இல்ல 4 முறை இதை குடிச்சிட்டு வரலாம். இருமலும் சளியும் சரியாகிற வரைக்கும் இதை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரலாம். இயற்கையான முறையில சளி, இருமல், தொண்டை வலி இதெல்லாம் போறதுக்கான வழிமுறைகளை இந்த வீடியோக்குள்ள பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை தொடர்ந்து நீங்கள் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.